ஏன் இருமல் மருந்தை பயன்படுத்தக்கூடாது? இதுதாங்க இன்றைக்கி நம்மளுடைய டாபிக். இன்றைக்கி யாருக்காவது கொஞ்சோண்டு இருமல் வந்துச்சுன்னா போதும், உடனே போய் ஏதோ ஒரு மருந்து கடையில் ஒரு காஃப் சிரப் கொடுங்கன்னு வாங்கி குடித்து அந்த இருமலை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் இதில் மோசமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணாமல் நேரடியாக போய் ஒரு காஃப் சிரப் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுக்கறது என்றைக்குமே நல்லது கிடையாதுங்க. அப்படி இருமல் மருந்து வாங்கி குடித்து இந்த இருமலை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. முதல்ல இருமல் ஏன் வருது அப்படிங்கிற மெக்கானிசத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிற எண்ணத்தையே கைவிட்டுருவீங்க. தேன் இருமலுக்கு அவ்வளோ அருமையாக உதவியாக இருக்குங்க. தேன் ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸ்பெக்டாரண்ட்னா என்னென்னு கேட்குறீங்களா? கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை தான் நம்ம எக்ஸ்பெக்டாரண்ட் சொல்லுவோம். இந்த தேன் குடிக்கும் பொழுது அந்த சுவாச பாதையில் கூடிய இரிட்டேஷனை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு நல்லா உதவியாக இருக்கும். அதோட தேனில் வேறு சில அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா,